வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த ஒரு வாழ்க்கைய நிம்மதியா சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா அதுதான் வெற்றி. நம்ம வாழ்க்கையை நம்மளுக்காக வாழணும், மத்தவங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணியோ விட்டு கொடுத்தோ அப்படியே காலத்தை கடத்திடக்கூடாது. சந்தோஷமா வாழ்றதுக்கு என்ன வழி உண்டோ அதை பார்க்கணும். 1000 பேர் நம்மளை பாராட்டுவாங்க, 5 பேர் குறை சொல்லுவாங்க, அந்த 1000 பேரையும் ஓரந்தள்ளிடுவான். அந்த 5 பேரை மட்டும் மண்டைக்குள்ள தூக்கி வச்சுட்டு கதறிட்டு கிடப்பான், ஐயோ ஐயோன்னு. இதெல்லாம் தேவையே கிடையாது. 4 பேர் நம்ம கூட நல்லவங்களா வச்சுக்கலாம். அந்த நல்லவங்க யாருன்னா நம்ம பண்ற தப்ப நேர்லயே சொல்லிட்டு மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க நம்ம லைஃப்ல. அவங்க மட்டும் நம்ம கூட இருந்துட்டா போதும், நம்ம எவ்வளவு பெரிய இடத்துக்குனாலும் போயிடலாம் சீக்கிரமா. எந்த நேரமும் நம்ம குறையவே சொல்லிட்டு இருக்க ஒரு குரூப் இருக்கும், அதை தூரமா தள்ளி